ஆக்சுவலி ஸ்பிருலினாவும் ஷுருத்தவும் இஸ் வெரி குட் ஃபார் பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு. டோன்ட் பி ஸோ டவுட் அபவுட் இட் பிகாஸ் என்னோட பேர பிள்ளைங்கள 2 பேர பிள்ளைங்க, ஒன் இஸ் மைல்ட் ஆட்டிஸ்டிக் அண்ட் ஒன் இஸ் 7 years old அண்ட் 5 years old. அண்ட் அது கொடுத்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் நான் பார்த்தேன் அந்த 2 பிள்ளைங்களுக்கும். எஸ்பெஷலி மை கிராண்ட் டாட்டர், ஷீ ஹேஸ் லைக் ஸ்பீச் ரொம்ப கிளியராக அவங்களோட பேச்சு எல்லாம் வந்துச்சு. யூனோ பிஃபோர் தட் ஷீ டோன்ட் டாக் ஸோ மச், ஷீ இஸ் வெரி இன்டு ஹர் செல்ஃப். ஆஃப்டர் அது ஸ்பிருலினாவும் ஷுருத்தவும் கொடுத்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப நல்லா ஸ்பீச்சை நான் பார்த்தேன். அண்ட் அவங்க அம்மாவும் அந்த ஸ்பீச்சை பார்த்தாங்க. அண்ட் ஆல்சோ அதுங்க டாய்லெட்டுக்கு போகிறது, தி appetite இன்க்ரீஸ். ஏன்னா முன்னெல்லாம் டாய்லெட் லைக் 2 வாட்டி ஒரு நாளைக்கு தான் போவாங்க. ஆஃப்டர் ஸ்பிருலினா அண்ட் ஷுருத்தோ தே கோஸ் டு டாய்லெட் எவ்ரி டே. நல்லா டாய்லெட் போவாங்க. தி appetite ஆல்சோ இன்க்ரீஸ்ட். ஐ ஹோப் இது எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும். பிள்ளைங்க எல்லாமே சாப்பிடலாம். ஸோ எந்த பயம் இல்லாமல் இதை கொடுக்கலாம். பிகாஸ் அதில் வந்து மைக்ரோஃபாச் இருக்குது அண்ட் தென் லாட் ஆஃப் வைட்டமின் இன் இட்.